எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கான vlog வந்து என்னோடய பர்த்டே செலிப்ரேஷன் சென்னையில் பண்ணதும், அதுக்கப்புறம் நாங்கள் பெங்களூர் போயிட்டு ஊட்டிக்கு ஒரு குட்டி ட்ரிப் போயிருந்தோம். ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சென்னையில் நாங்கள் மட்டும், நானும் ஹஸ்பண்ட் பாப்பா மட்டும் டொஸ்கானோன்னு ஒரு பீஸா ஷாப்புக்கு தான் போயிருந்தோம். அங்கே ஒரு லைவ் மியூசிக் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பட் அதையும் தாண்டி நம்ம வீட்டில் இருக்க மியூசிஷியன் எப்படி மியூசிக் போடுறான்னு மட்டும் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் டே என்னோடய பர்த்டே அன்னைக்கு நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக வந்து லாகபானா அப்படின்ற ரூஃப்டாப் ரெஸ்டாரண்ட் தான் வந்தோம். இது பார்க் எலன்சான்ற ஹோட்டலோட ரூஃப்டாப்பில் தான் இருக்குது. ஸோ இதில் ப்ரீ புக் வந்து அண்ணா சர்ப்ரைஸாக பண்ணியிருந்தான். ஸோ பண்ணிவிட்டு இங்கே தான் வந்து கேக் கட் பண்ணிட்டு ஃபுட்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு வந்திருந்தோம். Clap, Bhusha, clap. இந்த பெபிள்ஸ்லாம் பார்க்கும்போது கிட்ஸுக்கு அப்படி என்ன ஒரு ஹாப்பினஸ் வரும்னு எனக்கு தெரியல. பவிக்கு இந்த பெபிள்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். எங்கே போனாலும் இந்த பெபிள்ஸ் இருந்தால் அதில் ரொம்ப நேரம் விளையாடுவா. இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸ் நிறைய வச்சுருந்தாங்க. ஒரு இடத்துல இந்த மாதிரி கல்லெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு 2 ஸ்டெப் அங்கேருந்து ஏறி போனால் அங்கே ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் போட்டு அங்கே சேர் போட்டிருந்தாங்க. அப்புறம் இன்னொரு 2 ஸ்டெப் போனால் அங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல், அந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸஸ் நிறையா இருந்துச்சு. அதனால் அவளுக்கு இங்கேயும் அங்கேயும் ஃபுல்லாக நடந்து நல்லா என்ஜாய் பண்ணால். நாங்களும் பர்த்டேன்னு நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரெஸ்டாரண்ட்லேயும் நல்லா ஃபுட்டு சாப்பிட்டுட்டு என்னோடய பர்த்டேவை சூப்பராக செலிப்ரேட் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே நாங்கள் சென்னையிலேருந்து பெங்களூர் போய் ரீச் ஆகிட்டோம். அடுத்த வீக்கெண்ட் நாங்கள் ரீச் ஆனது வந்து தேர்ஸ்டே. ஸோ ஃப்ரைடே அங்கே முடிச்சுட்டு சாட்டர்டே மார்னிங் வந்து நாங்கள் ஊட்டிக்கு கிளம்பியாச்சு. ஒரு சின்ன வீக்கெண்ட் ட்ரிப்பு. சாட்டர்டே மார்னிங் கிளம்பி போயிட்டு இன்றைக்கி நைட் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு திருப்பி நாளைக்கு ஈவினிங் ரிட்டர்ன் ஆகிற மாதிரி தான் பிளான். ஸோ வாங்க ஊட்டிக்கு போகலாம். பந்திப்பூருக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. நம்மளுக்கு ஏதாவது அனிமல்ஸ் கண்ணில் பற்றாதா அப்படின்றது தான் ஸ்லோவாக போயிட்டுருக்கோம். அங்கே ஏதாவது அனிமல் கண்ணில் தெரியுதான்னு பார்ப்போம். அங்கே நிற்கிது பாருடா, டீர் இருந்தோ தெரியுதா? பார்க்குது பாரு, பார்க்குது. பார்த்தியா? இங்கே பார்த்தியா? டீர் டீர் இங்கே இருக்கு பாரு. ஸோ பந்திப்பூர் டைகர் ரிசர்வ்லேருந்து நம்ம முதுமலை ஃபாரஸ்ட்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். இது எப்படின்னா ஒரே ஃபாரஸ்ட் ரேஞ்ச் தான். பட் ஆனால் கர்நாடகா சைடில் இருக்கிறத வந்து பந்திப்பூர் டைகர் ரிசர்வ்னும், நம்ம தமிழ்நாடு சைடில் இருக்கிறத முதுமலை டைகர் ரிசர்வ்னும் பேர் தான் அப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க இந்த சைடு நம்மளுக்கு எந்த அனிமல்ஸ் வருதான்னு பார்ப்போம். வேறு எந்த அனிமலும் எங்கள் கண்ணில் தெரியலங்க. இப்போ இலையெல்லாம் விழுந்து கூட நம்மளுக்கு ரொம்ப தூரம் வரைக்கும் கண் தெரியுது. ஆனாலும் எந்த அனிமலும் அதனாலேயோ என்னமோ தெரியல. பவியும் ரொம்ப தேடி பார்த்து டயர்டாகி அப்படியே தூங்கிட்டா. ஸோ நாங்களும் அப்படியே ஃபைனலாக ஒரு லாங் ட்ரைவுக்கு அப்புறம் ஹோட்டல் வந்து ரீச் ஆயாச்சு. ஆன் த வேல இந்த அவலான்ச்சின்னு போர்டை பார்த்தோன்னே எனக்கு நிலா சாக்லேட் ஃபேக்ட்ரி இதுதான் ஞாபகம் வந்துச்சு. அதனால தான் அந்த வீடியோ எடுத்தேன்.
நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரூமில் இந்த குட்டி ஃபயர் பிளேஸ் இருந்துச்சு. ஸோ வந்தோடனே அதில் வந்து ஃபயர் பண்ணிவிட்டு நைட்டை நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த பிளேஸோட வியூ. ஸோ நாங்கள்லாம் எந்திரிச்சிட்டு காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தால் எங்கள் ரூமுக்கு வெளியே இந்த ஒரு குட்டி பேர்ட் இருந்துச்சு. இந்த பேர்டை பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் வந்த பாட்டு இந்த பேர்டை பார்த்தோன்னே எனக்கு இந்த புள்ளினங்கள் பாட்டு ரோபோ 2.0 இருந்து தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ இன்றைக்கி நாங்கள் ரெடி ஆகிட்டு எங்கே போக போகிறோன்னா நீலகிரி டு குன்னூர் டாய் ட்ரெயினில் தான் போக போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இவர் இருக்கார்ல, இவர் தான் ஸ்டேஷன் மாஸ்டராக இருந்திருக்காரு. இவரோட சில திங்ஸ் தான் நம்ம இப்போ டிஸ்பிளேயில் பார்க்க போகிறோம். அந்த டைமில் அவங்க யூஸ் பண்ண எல்லா திங்ஸுமே இங்கே டிஸ்பிளேயில் வச்சுருக்காங்க. அந்த டைமில் யூஸ் பண்ண டாய்லெட்லேருந்து வாட்டர் ஃப்ளாஸ்க்கு, வால் கிளாக்கு, அப்புறம் போஸ்ட் லேம்ப்பு, அப்புறம் டிக்கெட்டுக்கு வந்து டேட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு டைப்ரைட்டர் மாதிரி, ஒரு சின்ன டைப்ரைட்டர் மாதிரி ஒரு மிஷின், இது எல்லாமே டிஸ்பிளேயில் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு 100 இயர்ஸ்க்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு 100 இயர்ஸ்க்கு முன்னாடி யூஸ் பண்ணது அப்படின்றதுனால அதை பார்க்கும்போதே பயங்கர ஆச்சரியமாக இருந்துச்சு. எல்லாமே நல்லா ப்ரிசர்வ் பண்ணி நம்மளுக்காக டிஸ்பிளேயில் வச்சுருக்காங்க. ஸோ நமக்கான ட்ரெயின் வந்துருச்சு. இதுதான் அந்த ட்ரெயினு. அந்த ஸ்ட்ரீமோட இருக்கிறது வந்து என்னோட ரொம்ப நாள் ஆசை இந்த ட்ரெயினில் போகும்போது. நான் ஒரு குட்டி ஸ்டோரி, நான் சின்ன வயசாக இருக்கும் போது இந்த ட்ரெயினுக்கு போகலான்னு வந்தோம். கடைசியில் வந்துட்டு ஸ்டேஷன் வரைக்கும் வந்த அப்புறம் தான் தெரிஞ்சுது அன்றைக்கி அந்த ட்ரெயின் ஃபங்க்ஷனிங்காக இல்லைன்னு சொல்லி. ஸோ பல வருஷம் டிஸப்பாயின்மெண்ட் இன்றைக்கி எனக்கு வந்து நிறைவேறிடுச்சு. இன்னொன்று, இந்த ட்ரெயின் வந்து 1918 சுவிட்சர்லாண்ட்லேருந்து பில்டு பண்ணி இங்கே இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ட்ரெயினில் தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். நம்ம இப்போ குன்னூருக்கு வந்து இறங்கியாச்சு. நாங்கள் ஒன் சைடு தான் புக் பண்ணியிருந்தோம். ஊட்டியிலேருந்து குன்னூர் வரைக்கும் தான் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். இந்த ட்ரெயின் மேட்டுப்பாளையம் வரைக்கும் கூட போகுது அண்டு ரிட்டர்னும் போகுது. பட் நாங்கள் ரிட்டர்னுக்கு வந்து புக் பண்ணல. ஜஸ்ட்டு இறங்கிட்டு இங்கே ஃபுட் சாப்பிட்லான்னு இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தோம். பட்டு அன்ஃபார்ச்சுனேட்லி அன்னைக்கு வந்து அது ஏதோ ப்ரீ ரிசர்வ் பண்ணியிருந்துருக்காங்க. பட் அந்த ரெஸ்டாரண்ட்டு வியூ சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது வியூன்னு. ஸோ நான் இந்த ரெஸ்டாரண்ட் லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் ஊட்டிக்கு வர மாதிரி இருந்ததுன்னா இந்த வியூக்காக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுட்டு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல, பட் வியூ சூப்பராக இருந்துச்சு. ஸோ நான் அதை ஆட் பண்ணுறேன். முடிச்சுட்டு நாங்கள் அங்கேயே இன்னொரு ரெஸ்டாரண்ட்டில் ஃபுட் சாப்பிட்டுட்டு நைட்டு ஒரு கேப் புக் பண்ணி திருப்பி நம்ம ஊட்டிக்கு வந்து ரூமில் ஸ்டே பண்ணிட்டோம்.
ஸோ இன்றைக்கான பிளான் வந்து ஊட்டி லேக்கில் போட்டிங் போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு போயிடுறதான் பிளான். ஸோ அதுக்காக கிளம்பி இன்றைக்கி போட்டிங்க்காக தான் வந்திருக்கோம். சரியான வெயில், பட் ஆனால் போட்டிங்க்கு சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோவா க்ரௌட் இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு. போட்டிங் சூப்பராக முடிஞ்சிச்சு. இப்போது ஊருக்கு கிளம்பியாச்சு. அந்த வேலை திருப்பியும் நம்ம பந்திப்பூரும் முதுமலையும் தாண்டி போக போகிறோம். இன்றைக்கி அட்லீஸ்ட் நம்ம கண்ணுக்கு ஏதாவது அனிமல்ஸ் தெரியுதான்னு செக் பண்ணலாம். ஏதாவது அனிமல்ஸ் தெரியுதான்னு நாங்களும் பார்த்துட்டு வந்துட்டு தான் இருக்கோம். இப்போதைக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் விண்டோஸ் எல்லாம் இறக்கி வச்சுட்டு நம்ம வெளியே பார்க்கும்போது அந்த விண்டு ஃபேஸில் படும்ல, அதை பார்த்து பவிக்கு எவ்வளோ ஹாப்பினஸ்ன்னு பாருங்கள். அங்க பாரு, யானை பாரு. ஆக்சுவலி அது சிங்கிள் யானை பா, ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்க போங்க ஸ்லோவா. யானை பத்தியா? அப்பாவோட ஆசை நிறைவேறிச்சுடா. ஒரு யானையை பார்த்தோன்னே ஹாப்பினஸ் ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் தள்ளி வந்து பார்த்தா இந்த இடத்துல கொஞ்சம் நிறைய யானை அங்கங்கே இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை நோட்டீஸ் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது அது வந்து இந்த யானையை வந்து பராமரிக்கிற இடம். ஏதாவது அடிபட்டுருச்சுன்னா இல்லை வயசான யானைங்கள்லாம் வந்து கேர் பண்ணியிருக்க இடம் தான் அது. அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்து பார்த்தோன்னே எங்களுக்கே பயங்கர ஷாக்கு. என்னடா நேற்று நல்லா தானே இருந்துச்சு, இன்றைக்கி என்ன இப்படி பற்றிக்கிட்டு எரியுது அப்படின்னு பார்த்து அப்புறம் தான் அங்கே இருக்கவங்க கிட்ட கேட்டபோது தெரிஞ்சுது இந்த வெயில் காலங்களில் ஃபுல்லாக ட்ரையாக இருந்துச்சுன்னு சொன்னால அதில் தானாகவே வந்து ஃபயர் வந்துருமா. அப்படி வரத்துக்கு நம்மளே ஒரு ஃபயரை கண்ட்ரோல்டாக க்ரியேட் பண்ணி இதுக்கு ஃப்யூச்சர் ஃபாரஸ்ட் ஃபயரை தடுக்கிறதுக்காக தான் அப்படி பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி வந்தோன்னே நாங்கள் பீகாக்ஸும் டீரும் பார்த்தோம். ஆனால் என்னமோ எனக்கு அந்த ஃபுல்லாக ஃபயர் பண்ணி அது பேர்ன் ஆகிருந்த இடம் பார்க்கும்போது எனக்கு என்னமோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ எனிவே லாஸ்ட்டாக நாங்கள் இப்போது கர்நாடகா ஸ்டேட் பார்டருக்கு ரீச் ஆயாச்சு. பெங்களூருக்கும் சேஃபாக வந்து ரீச் ஆகிட்டோம். உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாமா? அண்டில் தென் டேக் கேர், பை.